இந்த மாமி லைஃப்ல என்டர் ஆயிட்டாலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நியூவா எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க. அதே மாதிரி நேத்து எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. என் பையனுக்கு அவ்வளோ ஒரு காஃப் கண்ட்ரோலே ஆகாத மாதிரி இது வரைக்கும் இருந்ததே இல்லை. நானும் காஃப் சிரப் கொடுக்குறேன், பட் எதுக்குமே கண்ட்ரோல் ஆகல. அந்த டைம் நான் இந்த ஒரு ரெமெடி தாங்க ஃபாலோ பண்ணேன். நைட்டு 1:30க்கு இன்ஸ்டன்டா ரிலீஃப் இருந்துச்சு. இந்த சூப்பர் ரெமெடி பண்றதுக்கு ஒரு ஸ்பூன் நெய்யும் கிராம்பும் இருந்தா போதுங்க. ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து ஃபர்ஸ்ட் உருக்கிக்கோங்க. நல்லா உருகுனதுக்கு அப்புறமா அதுல ஒரு 4-5 கிராம்பு போட்டுக்கலாம். 2 கிராம்பே போதும். நான் சின்னதா இருக்கிறதால 4-5 போட்டிருக்கேன். இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சிருங்க. கொஞ்சம் வார்ம் ஆகட்டும். வார்ம் ஆனதுக்கு அப்புறம் இதை ஒரு ஸ்பூனுக்கு மாத்தி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்களேன். இன்ஸ்டன்டா ரிலீஃப் இருக்கு. இந்த வீடியோவை உங்க சர்க்கிள்ல கிட்ஸ் உள்ள மாமிக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.